ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா காடை வந்து எப்படி சமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். லைக் கொஞ்சம் மிளகாய் பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் கோதுமை மாவு, ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அந்த மாதிரி, அப்புறம் கிராம் ஃப்ளவர் அப்படின்னா கடல மாவு, அது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அதை போல் எடுத்துக்கிட்டு, சால்ட்டு, அப்புறம் பெப்பர், அப்புறம் வந்து க்ளவுஸ் ஒரு 2, அப்புறம் ஃபெனல் சீட்ஸ் அது கொஞ்சம். ஸோ இந்த சால்ட்டு, பெப்பர், ஃபெனல் சீட்ஸ் இதெல்லாம் வந்து நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு க்ளவுஸ் கூட சேர்த்துக்கோங்க. நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு அந்த பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த மசாலாஸ்லாம் நல்லா எல்லாமே சேர்த்து பிசைஞ்சிட்டு தென் காடை வந்து அதில் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 an hour to 1.5 hours வந்து மேரினேஷன் பண்ணணும், நல்லா ஊற விடணும். ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு இந்த மாதிரி எடுத்துடலாம். ஸோ இந்த காடை சாப்பிட்றது மூலயமா நம்மளுக்கு வந்து என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். நம்மளோட கண் பார்வைக்கு, அப்புறம் நம்ம இந்த ஸ்கின் டோனு, அப்புறம் நம்மளோட போன்ஸ்க்கு, அதுக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா காடை வந்து ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ணும். அதுவும் இல்லாமல் நம்மளோட மூச்சுக்குழாய் ரிலேட்டடான இஷ்யூஸு அதெல்லாம் சால்வ் பண்ணுறதுக்கு இந்த காடையோட அந்த மீட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்மளோட இம்யூன் சிஸ்டம், நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த ஹார்ட் ரிலேட்டடான டிசீசஸ் அதெல்லாம் வந்து ரொம்ப குறையும். மேலும் வந்து பார்த்தா அப்படின்னா நம்மளோட பிரெயின் ரிலேட்டட், அப்புறம் வந்து ரத்த சோகை அப்படிங்க, அனிமியா, அதுக்கப்புறம் நம்மளோட டைஜஸ்டிவ் ப்ராப்ளம்ஸ், இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து இந்த காடை மீட்னால வந்து நமக்கு நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு வந்து கிடைக்குது. மேலும் இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து கொலஸ்ட்ரால்லாம் வந்து இதில் வந்து இன்க்ரீஸ் ஆக நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் லிமிட்டடான இன்டேக் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதுக்கப்புறம் ரிலேட்டட் டு கிட்னி ஸ்டோன்ஸ்க்கெலாம் இது வந்து கொஞ்சம் வந்து லயபிளாக இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம கம்மியாக தான் இன்டேக் வந்து பண்ணணும். ஸோ இதெல்லாம் நம்ம ஒன்ஸ் இன் அ மந்த்து இல்லை 2 a month அந்த மாதிரி வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா ஃபுட்டில் ஆட் பண்ணிக்கிட்டோம், இட் இஸ் குட் ஃபார் அவர் ஹெல்த். ஸோ லிமிட்டட் இன்டேக் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த காடையோட பெனிஃபிட்ஸ், அதை எப்படி குக் பண்ணலாம் அப்படின்றத பற்றி மட்டும் தான். ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். வேறு வீடியோஸ் வந்து பார்க்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக வந்து பார்க்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸோட. ஸோ இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் மற்றவங்களுக்கும். தேங்க்யூ.